ஹாய் guys, நான் தான் உங்கள் லேக்கிங் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹேக்கர் கண்டென்ட் தான். நான் ஹேக்கர் கண்டென்ட்டாக போட்டுருக்கான் அப்படின்னு பார்க்குறீங்களா? நமக்குன்னு ஹேக்கர்லாம் குமிறாங்க. சரி, கண்டென்ட் கொடுத்த தெய்வத்துக்கு ஒரு நன்றியை போட்டு இந்த வீடியோ ஆரம்பிக்கலாம். ஏன்னா கண்டென்ட் கொடுத்த தெய்வம் கூடிய அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கண்டென்ட்டே இல்லாமல் உட்காந்துருந்தேன், என்ன போடுறது நாளன்னைக்கு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இது முந்தானத்தை எடுத்த கண்டென்ட்டு. என்ன போடுறது உட்காந்துருந்தேன். அப்போ தான் கரெக்டாக ஒரு ரேங்க் மேட்ச் போனால் இந்த ஹேக்கர் பைப்பில் வந்திருக்கான். சரி, நம்ம எப்படி அதை கண்டுபிடிச்சோன்னா, ஒரு கல்லுக்கிட்ட ஒரு ஃபைட்டு போச்சு. கரெக்டாக பிளான்டேஷன் கிட்ட அந்த 2 எல்ஷே வீடியோ இருக்கும். அந்த எல்ஷே வீடியோ பக்கத்தில் ஒரு கல் இருக்கும். அந்த கல்லுக்கு பின்னாக்க ஒருத்தன் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். சரி, நம்ம பக்கத்தில் போயிட்டு குரோனோவை போட்டு மேக வச்சு அழுத்திடலான்னு போனேன். பட் ஆனால் அவனை அங்கேயே காணோம். என்னடா அவன் காணோம் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தேன். திடீர்னு எங்கேயோ பின்னக்க இருந்தால் எங்கேயோ அடி விழுவ ஆரம்பிச்சிருச்சா. நானும் பின்னக்க தான் நினச்சிக்கிட்டு பின்ன குளோவால் போட்டால் திருப்பியும் அடி விழுது. நான் நாக் ஆகிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோன் ஹேக் மட்டும் இல்லை, ஸ்டோன் ஹேக்கு, அப்புறம் டெலிபோர்ட் ஹேக்கு, அப்புறம் ஹெட்ஷாட் ஹேக்கு, இது 3மே யூஸ் பண்ணியிருக்காப்புல தம்பி. சரி, ரைட்டு, நமக்கு எப்படியோ ஒரு கண்டென்ட்டுப்பா அப்படின்னு இருந்துச்சு. இங்கே மால் ஹீல் பண்ண ட்ரை பண்ணானா. நம்மளுக்கு ஒரு கதை நடக்கும் பாருங்கள். என்னைய திருப்ப இப்போ ஹீல் பண்ணி விட்ருவான். இதில் இல்லை, ஏதோ இந்த சிஆர்எக்ஸ் கிங்கு தான் என்னை ஹீல் பண்ணி விடுவான். இவனை டீமில் எல்லாருமே எடுத்து இவன் மட்டும் சைடாட்டி ஓடி வந்துட்டுருந்தான். நாங்கள் 3 பேருமே போய் அட்டாக் எடுத்துட்டோம். அட்டாக் எடுத்ததுனால இவன் மட்டும் சைடாட்டி ஓடிட்டு இருந்தானா. அப்படியே ஓடினால அவன் மட்டும் தப்பிச்சிட்டான். அப்படியே தப்பிச்சு இந்த சிஆர்எக்ஸை ரிவ்யூ பண்ணிவிட்டு இங்கே எங்களை ரிவ்யூ பண்ணலான்னு பார்த்தான். அதுக்குள்ளே செகண்ட் முடிஞ்சு ரிவ்யூ மிஷினே போயிடுச்சு. உங்களுக்கு நாளைக்கு எந்த மாதிரி கண்டென்ட் வேணும் அப்படின்னு ஏதாச்சும் ஐடியாஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தர் கமெண்ட் பண்ண மாதிரி நீங்களும் பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் இன்னாட்டி போட ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு நீங்கள் தான் சொல்லணும். ஏன்னா அது எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அந்த கண்டென்ட்டை போட ட்ரை பண்ணுறேன். அண்ட் ஒரு பெரிய யூடியூபர்னு சொல்ல முடியாது, ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் வச்சுக்க ஒரு யூடியூபரோட நம்ம ஒரு 1 வருஷம் போடுறோம். நம்மளை விட பெரிய யூடியூபர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வீடியோ கூடிய விரைவில் வரும். இங்கே நம்மள்ட்ட எந்த கண்ணுமே இல்லையா, நம்மளை ரிவ்யூ பண்ணி விட்டான் அந்த சிஆர்எக்ஸ் கிங்கு, எந்த கண்ணுமே இல்லை. இங்கே எனிமே அடித்தானா. சரி, இப்போ நின்றேன். அதுக்கப்புறம் சிஆர்எக்ஸ் ஃபைட் எடுத்ததுனால நம்ம அப்படியே போயிட்டோம். அவனை நல்ல பேக்கப் கொடுத்தான். பேக்கப்னால் நம்ம போகிறப்ப அவனை அடிக்கிறது. ஒரு கில்லே பண்ணிட்டான். சரின்னு நான் இப்போ பாருங்கள், இப்போ நான் போயிட்டு கன்னெல்லாம் எடுத்துகிட்டு இன்ஹேலர்லாம் எடுத்துகிட்டு இன்ஹேலரை போட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருப்பேன். இங்கே போனோன்னே சரி, இங்கே எஸ்கேஸ்லாம் இருக்கா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போவேன். என்னடா இவன் 2 நாளாக வீடியோ சீக்கிரமாக இவன் சேனலில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வீடியோ சீக்கிரமாக போடணுன்னு இங்கே பாருங்கள். அவ்வளோத்தான் ஹெல்மெட்டு தெரிச்சிருச்சு. இவன் பேரை பாருங்கள், பேர் பார்த்தாலே தெரியுதா. அவன் பேர் பார்த்தாலே தெரியுதான்னு சொல்ல முடியாது. அவன் பேர் பார்த்தீங்களா, ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த மாதிரிலாம் எதுக்கு தான் பேர் வைக்கிறேன்னு தெரில. ஆக்சுவலாக அவன் தான் ஹேக்கர். என்னை கொண்டப்போ அது எனக்கு தெரியாது. சரி, நம்ம ஸ்ட்ரைட்டாக தானே ஓடுறோம், எப்படி ஹெட்டு விழுவாமல் இருக்கும், அது நார்மல் பிளேயர்னாலே ஹெட்டு விழுவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இங்கே ஜோன்லேயும் தப்பிச்சு இங்கே மரத்தில் கவர் எடுத்து மெடிக்கல் சுற்றிருந்தேன். இங்கே பாருங்கள், பின்னக்க அந்த பாட்டு பின்னக்க என்ன ஏலியன் மாதிரி டப்புன்னு அடிச்சிருச்சு. எனக்கு பக்காயிடுச்சு. யாரா இவன் இந்த மாதிரி இந்த பாட்டு ஹேக்கர்ஸ்க்கெலாம் என்ன பண்ணலான்னு நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சில பேர் கழுவி ஊற்றுவீங்க, சில பேர் ஆனால் போனாங்கிட்டு இவங்களை திட்டி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இருப்பீங்க. என்னடா தமிழில் ஹேக்கர் சோதனைகள்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதுக்கப்புறம் எவ்வளோ ஹேக்கர் வரப்போகிறாங்கன்னு கூட எனக்கு தெரில. எவ்வளோ ஹேக்கர் வந்தாலும் இதே டைப்பில் தான் ஹேக்கர் சோதனைகள். எப்போ எனக்கு வர வழி தெரில ஆத்தான் எனக்கு. ரைட்டு. இந்த வீடியோவுக்கு இன்னும் லைக் கொடுக்காம பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்கள். நாங்கள் உங்களுக்காண்டி நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், உங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்காண்டி. அந்த என்டர்டெயின் பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி விட்ருங்க. நாங்கள் 5-6 மணி நேரம் உட்காந்து கண்டென்ட் எடுக்கிறோம். பட் நீங்கள் உங்களுக்கு ஒரு 2 செகண்ட் தான் டைம் எடுக்கும் அந்த சப்ஸ்கிரைப் பண்ண. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ சீரியஸாக யாருமே சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படிலாம் சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா? வாய்ப்பே இல்லை. வருத்தப்படுறதுக்கு நான் என்ன சின்ன பிள்ளையா கேட்குறேன். முரட்டு ஆள் ஏதாச்சும் மிரட்டி போடுவாம்மா. என்ன மிரட்டுறது? கண்டிப்பாக ஏதாச்சும் வேறு மாதிரி மிரட்டணுமே. பாட்டு பாடுறது இல்லை, வேணாம். பாட்டு பாடினா கமெண்ட்லேயும் வந்து கழுவி ஊற்றுவீங்க, நல்லா தெரியுது. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் யோசித்து வச்சே வந்துடுவேன். அப்புறம் பார்த்துக்கோங்க, நான் யோசித்து வச்சுக்கிட்டே வந்துடுவேன் என்ன இவங்கள பயமுறுத்தலாம் அப்படின்ட்டு. ஸோ பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைபு பண்ணி விட்ருங்க. ஒரே நாளில் 1K அடிக்கிறோம். எப்படி ஒரே நாளில் 1K அடிக்கிறோம்? இதெல்லாம் பாசிபிள் இல்லை தெரியும். பட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குப்பா. ஒரு சப்ஸ்கிரைப் கூட ஏற மாட்டேறீங்க. அந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா என்ன சொல்கிறது, வந்துட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களை மாதிரி சின்ன யூடியூபருக்கு உங்களால் மட்டும்தான் ஆதரவு கொடுக்க முடியும். இதெல்லாம் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ இது வந்துட்டு இல்லை, கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எவன் பார்ப்பான் கமெண்ட்டில் சொல்கிறதுக்கு? இல்லை, நம்மளே சொல்லிடுவோம். என்ன இது என்ன பெரிய யூடியூபர்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கோம், கமெண்ட்டில் போய் பார்த்தா அப்படி தான் போடுவாங்க நிறையா பேர். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்துட்டு அவங்க போடுறதுனா நம்ம வாய்ஸை வச்சு கொடுக்குறதுறான்னு போட்டுட்ருக்கோம். ஸோ ஐயோ, ஸோ நீங்கள் வந்துட்டு சொல்லுங்கள், இந்த மாதிரி என்ன உன்கிட்ட பிரச்சனை, டே இது மாற்றிக்கோ அது மாற்றிக்கோ அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நான் மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ அந்த ஒரே ஒரு 9 நிமிஷம் எனக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நினைக்கிறேன். இது என் கேம் பிளே இல்லைனாலும் கூடிய விரைவில் நாம் வந்துட்டு இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் அதெல்லாம் போடலாம். ஸோ கடைசியில் வந்துட்டு ஹேக்கரையும் முடிச்சிருவாங்க இந்த ஸ்குவாடு. ஸோ கடைசியில் இல்லை, அவங்க எப்போயோ முடிச்சிருப்பாங்க. ஸோ நாளைக்கு வந்துட்டு என்ன கண்டென்ட் போடலாம் அப்படிங்கிறது சொல்லுங்கள். ஸோ அந்த 6000 சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஒரு யூடியூப் சேனலோட கேட்டிருக்கோம். ஸோ ஒரு டைமிங் சொன்னால் கரெக்டாக நம்ம வந்துட்டு அந்த டைமிங்கில் ஆடி வீடியோ போட்டுடலாம். தோத்தால் ஜெயிச்சாலும் கண்டிப்பாக வீடியோ போடுறோம். ஸோ ஓகே காய்ஸ், அண்டு 7 நிமிஷம் ஆகிடுச்சா? 7 நிமிஷம் எப்படி போச்சுன்னே தெரில. ஸோ எப்போதும் போல தான் போன ஹேக்கர் வீடியோவில் நான் ஹேக்கரை பற்றி எதுவுமே பேசலை, கொஞ்சம் தான் பேசினேன் ஸ்டார்டிங்கு. இந்த வீடியோலையும் அதே கதை தான். நமக்கு இந்த ஹேக்கரை பற்றி பேச என்ன இருக்குது? ஸோ இனிமேல் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், இந்த ஹேக்கரை பற்றி போடாமல் நம்ம கேம் பிளேவை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஒருவேளை ஹேக்கரை கில் பண்ணினேன்னா கண்டிப்பாக வந்துட்டு போடுவேன். ஏன்னா ஹேக்கரை கில் பண்ணுறது வந்துட்டு நம்மளாம் வந்துட்டு நமக்குலாம் ரொம்ப அதிசயமான விஷயமா. ஒருவேளை கில் பண்ணிட்டா அதை தான் சொல்கிறேன். ஸோ எக்கச்சக்கமான ஹேக்கர் இருக்காங்க. இப்போ வேறு இந்த சீசனில் வேறு புதுசாக இது ஹேக்கு, பூமிக்கு அடியில் கார் வருது முட்டுது, நம்ம செத்து போயிடும். அதான் என்ன பக்குன்றே தெரில. அது பக்கு இல்லை, என்ன ஹேக்குன்றே தெரில, கேவலமாக இருக்குது. பூமிக்கு அடியிலன்னு கார் வருது முட்டுது செத்து போயிடும், அவ்வளோதான். ஸோ இங்கே வந்துட்டு இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான், அவங்களையும் முடிச்சிருவான். ஸோ மேலே இருக்கிற அந்த LE444ங்கிறவன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு அவனோட அந்த ஐடியை காமிப்பேன். ஸோ பாருங்கள், அவன் ஐடியில் வந்துட்டு அவன் ஹெட்ஷாட் ஆக்கி யூஸ் பண்ணான்னு எனக்கு சீரியஸாக தெரியாது. அந்த ஹெட்ஷாட்லாம் வந்துட்டு கவனிக்கல மேட்ச் அப்போ. ஆனால் நான் வந்துட்டு வெளில போயிட்டு அவன் ஹெட்ஷாட் ரேட்லாம் செக் பண்ணுவான் பாருங்கள். ஸோ அப்போ வந்துட்டு நான் பார்த்துருப்பேன் இந்த மாதிரி இவன் ஹெட்ஷாட் ஆக்கிறவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது இவன் ஹெட்ஷாட் ஹேக்கும் யூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. பேரை பாருங்கள், இந்த மாதிரிலாம் கொடூரமாக பேர் வைக்கக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஸோ ஹெட்ஷாட் ரேட் வந்துட்டு எங்கேப்பா ஹெட்ஷாட் ரேட்டை காணும் பை ஷாப் ரேங்க்கு போயும். இங்கே வந்துட்டு ஹெட்ஷாட் ரேட் ஸ்கொயரில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புடா 97 ரைட்டு. தலைவன் 97 வச்சுருக்கான், டுவோவில் 100%. எப்பா. ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நாளைக்கு இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை காய்ஸ்.